இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுமா? அந்த கோபுரம் மட்டும் தான் மேலே தெரியும். நீங்க தான் பூஜை பண்றீங்களா? ஹாய் ஃபேம், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? ஆயல்வாடி. ஆயல்வாடியில் வந்து ஆலவாய் சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதான் அங்கே தெரியுது இல்லை ஏரி, அங்கே பாரு. இப்போ தண்ணி இல்லை, ஆனால் முன்னாடி தண்ணி இருந்தது. அங்கே இருந்து சாயில் எரோஷன்னால கோயில் பாரு எவ்வளோ கீழே இருக்கு. அதனால சாயில் எரோஷன்னால மூடி இருந்தது. அந்த கோபுரம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஊர் மக்களே தூர்வாரி இப்போ ஃபுல்லாக கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஆள் அப்படி குனிஞ்சு போகிற மாதிரி அவ்வளோ குட்டியாக தான் வழி இருந்தது அங்கே. இப்போ தான் ஃபுல்லாக கிளியர் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஊர் மக்களே இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுது. ஆமாம், இந்த பேர் பூவியாரில் அந்த மண் மார்க்கெலாம் தெரியுது. அந்த கோபுரம் மட்டும்தான் மேலே தெரிஞ்சிருந்தது. இது ஃபுல்லாக மூடி இருந்துதான். ஃபுல்லாக மண்ணு மண்ணாக தான் இருக்கு. ஃபுல்லாக இருக்கு. மழை பெஞ்சா சரியாயிடுமா? சரியாயிரும். ஆனால் இது ரெஸ்டோர் பண்ணணும்னு சொல்லி இவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. இப்போ நாம கோயிலோட போக முடியாது. இது எவ்வளவு வருஷம் பழசு தெரியுமா பூவி? 1000 இயர்ஸ். நீங்க தான் பூஜை பண்றீங்களா? வரலாங்களா உள்ள? ஆலவாய் சுந்தரேஸ்வரர் சிவன் கோயிலுக்கு பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.